செமையாக இருக்குது. அப்ளை பண்ணுறது சூப்பராக இருக்குது. இது வந்து சேர்த்து சாப்பிட்ணும். குலாப் ஜாமுன். ஹலோ காய்ஸ், நான் உங்கள் தமிழ் ஃபேமிலி மேன் செந்தில். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு குக்கிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நான் பண்ணல, அகைன் ஒய்ஃப் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு இது குக்கிங் சேலஞ்ச் தான். ஏன்னா இந்த டிஷ் வந்து நாங்கள் இது வரைக்கும் வீட்டில் ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ டெஃபினெட்லி இது வந்து அவங்களுக்கு ஒரு சேலஞ்சு தான். சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் இல்லை, இட்ஸ் அ குலோப் ஜாமுன் சாண்ட்விச். அதை பண்ணலான்ட்டு ஒரு ட்ரை இன்னைக்கு. ஸோ அது கூட சில இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் டெக்கரேட்டிவாக பண்ணுறதுக்கு சில ஐட்டம்ஸ் பண்ணிடுவோம். அதெல்லாம் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இன்னும் சொல்லலை என்ன நான் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு, இல்லைனா இங்கே வந்து நின்றுவாங்க. ஸோ அதனால் எதுவும் சொல்லலை. ஸோ இந்த வீடியோ நல்லா ஃபன்னாக இருக்கும் போது. பிஃபோர் வாட்சிங் மை வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க டக்குன்னு வீடியோவில் போகலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்கணுமா. ஸோ அதனால் வந்து இந்த சைஸில் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரே சைஸ் பண்ணிவிட்டு, சிலது வந்துட்டு ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது ஓடுதா இல்லையான்ட்டு பாதம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டாப்பா. ஓகேங்களா? ஸோ இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு மற்ற ப்ராசஸ் வந்து நம்ம வந்து சைட் பை சைட் பார்த்தோம். இப்படி எல்லாமே ஒரே இதில் எல்லாத்தையும் போட்டுடலாமா? ஓ, நான் சாப்பிடக்கூடாது, நான் டேஸ்ட்டு தான்ப்பா பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ஃபைனலாக என் ப்ராடக்ட் வந்து யாராலும் சாப்பிட போகிறாங்கன்றது ஒரு சஸ்பென்ஸு. ஓகேங்களா? ஆக்சுவலி தமிழில் அது வந்துடும், நான் சொல்லிடுறேன். சீக்கிரமாக கருகிடும். ஓகே, பட் என்னன்னா கருகுனாலும் நம்ம வந்து சாண்ட்விச்சில் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து கம்ப்ளீட் ஆனது. ஜீரா வித்தவுட் ஜீரா, இது வந்து வித் ஜீரா. சரி, கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிக்கலாம். எட்ஜஸ்லாம் கட் பண்ணிடலாம். ஏன்னா நைஸாக சாப்பிட முடியாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்புறம் 2 பீசஸாக போடுவோம்ல. ஆமாம், வால்நட்லாம் போட்டு கால் விழுந்துச்சா இல்லையான்னு தெரியலையே. ஆர்ட் ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கு. ஹிந்தி எக்ஸாமுக்கு படிங்கன்னா ஆர்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்ட் ஒர்க் டெலிஷியஸான ஃப்ளேவர்ஸ் தானே. டெலிஷியஸ். அதுவும் நீங்கள் ஐஸ்கிரீம் ஐடியா கொடுத்தீங்க பார்த்தீங்களா? அதான் ஹைலைட்டு. பட் ஐஸ்கிரீம் கரைஞ்சிருமே. கரையாது, அதுக்கும் சாப்பிடுங்க. நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணலையே. ரோஸ்ட் பண்ணோன்னா மெல்ட் ஆகிடும் பயங்கரமா. ஜஸ்ட் ஐஸ் வருது பார்த்தீங்களா? வாவ், இட்ஸ் டெம்ப்டிங். ஒரு பீஸ் காலி போட்டுட்டா. பட் இது கடையிலன்னு போனா டெஃபினட்டா செம காஸ்ட் இல்லமா இது? டேரியா. நான் கேக் மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்கு. ப்ளீஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் வந்து என்னன்னா டேட்ஸ். ஓகே, வீட் பிரெட்ங்க. இது நார்மல் பிரெட் இல்ல, வீட் பிரெட். அப்படியா? நான் பார்க்கவே இல்லை. நான் பார்க்கவே. வா, செம்மையாக இருக்குது. அப்ளை பண்ணுறது சூப்பராக இருக்குது. கமான், நான் அங்கே சொல்லணும் அதை. ஏதோ ஒன்று குறையுதே. ரவுண்டுலேயே இருங்க. சரி, ஓகே. ஒன்று ரவுண்டு. ஏய், நல்லா இருக்குப்பா. நான் டேஸ்ட் லிட்டில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ஸ்வீட்டு தான், பட் நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவேன். பாதியாவது கொடுக்கணும் எனக்கு. ஒரு டெக்கரேஷன் மேலே போடுங்க. இந்த பக்கம் இந்த வாட்டி ஓவல் வேணும். ஏய், சூப்பர். கோலம் போடுறாங்க. டிசைனாக போடுறீங்க, நான் கோலம் போடுறேன். சரி, ஓகே. இது ஒன் ஆஃப் த டிசைன். ஓகே, ஆப்ஷன் 1. திஸ் இஸ் ஆப்ஷன் 1. ஆப்ஷன் 2 சரி, ஸ்லைசிங்கா? இதுதான் முக்கியமான விஷயம். என்ன ஸ்லைஸு பர்ஃபெக்டாக ஸ்லைஸ் ஆகிருக்குல்ல. எங்கேயுமே நடுவில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சா? இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி எலமெண்ட்ஸ் எதுவுமே உள்ளே கிடையாது. எல்லாமே வந்து ஸ்மூத்தி.
ஒய்ஃப் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இப்போ வந்து இந்த இது வந்து எங்களுக்கு கிடையாது, எங்கள் வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதை நாங்கள் கொடுக்க போகிறோம். சரி, அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க போகலாம், வாங்க. ஸோ இப்போ நம்ம மாடிக்கு போயிட்டுருக்கோம். எல்லாம் வேலை செஞ்சுட்ருக்காங்க மாடியில். எல்லாம் வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு எல்லாம் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க வந்து சாப்பிட போகிறாங்க. ஓகேங்களா? எங்கள் மேஸ்திரி இவர் தான் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காரு. இவர் பேர் சித்தப்பான்னு சொல்லுவாங்க. நேதாஜி சொன்னால் தெரியாது, சித்தப்பான்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். என்ன சாப்பிட்டு பாருங்க. கொடுங்க. வீட்டில் செஞ்சது தான், சாப்பிட்லாம். சாண்ட்விச் தான், குலாப் ஜாமுன் சாண்ட்விச். அப்படி தான் சாப்பிடணும். அவர் சாப்பிட்றாரு பாருங்க. அங்கே அவர் தனியாக போயிட்டாரு. பிரிக்கக்கூடாது, அது வந்து சேர்த்து சாப்பிடணும். நல்லா இருக்குங்களா? என்னதுங்க? A1? சரி, ஓகே. ஃபண்டாஸ்டிக், எக்ஸலண்ட். ஃபார் மீயா? Oh my god. ஜோ. இது எனக்கா? இது எனக்கா? தேங்க்யூ. ஒய்ஃப் வந்து ஆஃப்டர் லாங் டைம் வந்து எனக்கு சர்ஜரிக்கு கழிச்சு ஒரு 1 month கழிச்சு வந்து ஒரு டிஷ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சாப்பிடலாமா? ஆஹா, செம்ம ரிச்சாக இருக்கு பா. பட் இது ஹோம்மேடு தானே, ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்ல முடியாது. அது ஹோம்மேடு தான். ஹெல்தி தான், ஹெல்தி. ஜாமுன் வந்து செம்மையாக வந்து இது டெலிஷியஸாக செம்ம டேஸ்டியாக வந்திருக்கு. இதில் வந்து பிஸ்தா ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதுவும் ஜாமுன் மிக்ஸ்அப் ஆகி வேறு ஃப்ளேவரில் வந்திருக்கு. எங்கே வெளியே சாப்பிட்டு கட்டுப்பட்ட போகிறேன். வீட்டிலே ஒய்ஃப் வந்து ஐடியா கொடுத்து இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்ட்டு கண்ணு காமிச்சு மூஞ்ச காமிச்சு வீட்டில் செஞ்சிட்றாங்க. எக்ஸலண்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சாப்பிடுமா? சரி, வேணான்னு சொல்லிட்டாங்க. வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த சேலஞ்சு டெஃபினட்டாக வந்துட்டு சக்ஸஸ் சேலஞ்சு தான். இது மேலே சாப்பிடாத சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஒய்ஃபுக்கும் குழந்தைங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தான், சரிங்களா? ஸோ ஹெல்த் இஷ்யூஸ்னால எனக்கு வந்து ஒரே ஒரு ஆஃபர் தான் கொடுத்தாங்க. ஸோ ஃபைனலி வந்து ஆக்சுவலி டிஷ் வேறு லெவலில் இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்கும். டெஃபினட்டாக நெக்ஸ்ட் வீடியோலேயே இந்த மாதிரி வந்து இன்னும் விஷயம் அதை ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். என்ன டியர் பண்ணலாமா? நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? சரி வாங்க, கிட்ஸ் ஒய்ஃப் சாப்பிட்றத வந்து கண்டினியூ பண்ணலாம். யாழி டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறாங்க. எப்படி எடுக்கணும்? குலாப் ஜாமுன் போர்ஷன் தான் முதல்ல. என்ன வெள்ளையில இன்னொரு வாங்குது? சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஆக்சுவலி சூப்பராக வந்துருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் விற்கும், நார்த் இந்தியன் ஸ்வீட். ஓ, ஒரு விஷயம் இருக்குது, அது நீ கவனிச்சியா இல்லையா? ஐஸ்கிரீம் இருக்குது ஆக்சுவலி இதில். சூப்பர். அதுவும் அந்த ஐஸ்கிரீம் லவா கேக்ல இருக்க வால்நட்டு, அந்த நம்ம போட்ட டேட்ஸும் நட்ஸோட கிரன்ச்சினஸ்லாம் சேர்ந்து சூப்பரா இருக்கு. சூப்பர். சென்டர் பார்ட் செம்ம டேஸ்டா இருக்கு. பா, நல்லா வந்திருக்கு. அந்த லவா கேக்கும் பிஸ்தா ஐஸ்கிரீம் குலாப் ஜாமுன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்ம டெலிஷியஸாக இருந்தது. இந்த அளவுக்கு வந்து அந்த மல்டிபிள் ஃப்ளேவர்ஸ் வந்து நான் இது வரைக்கும் எனக்கு டேஸ்ட் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் எவர் வந்து நாங்கள் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். அது வந்து பெஸ்ட்டாகவும் வந்திருக்கு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு மை ஒய்ஃப் அகெயின். ஸோ நெக்ஸ்ட் டைம் டெஃபினட்டாக வந்து இதோட இன்னும் வீடியோ ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. டேக் கேர், பாய்.